வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? என் சங்கிலி மச்சான், ஒரு புளியம்பழத்தில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரே நேரத்தில் சாப்பிட்டு காமிங்க மச்சான். ஏற்கனவே எனக்கு சாப்பிட்ட பூமரே பல்லெல்லாம் வலிக்குது. இதில் எலுமிச்சம்பழம் பல்லு பூசுமே மாப்பிள்ள, எப்படி சாப்பிட்றது? சரி, ஓகே, சாப்பிடுவோம். நெக்ஸ்ட்டு மிஸ்டர் அமரன் செல்வம் இவர் என்ன கொடுத்துருக்காரு? டாடி, அதே பூமர், அதிகமாக வேணாம், ஜஸ்ட் 2, மேலே 1, நடுவில் கொஞ்சம் மிளகாப்பொடி, கீழே ஒரு பூமர், சாப்பிடுங்க. என்னப்பா இது மிளகாப்பொடி பூமரு விட்டு போகாது போலையே. சரி, ஓகே, ட்ரை பண்ணிடுவான். அதான் நம்ம வேலையை. எப்படி இருந்தாலும் ட்ரை பண்ணுறதா ஏகே பிக்சரோட ஒரு வேலையை. வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க. ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. ட்ரை பண்ணிடுவோம். ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? மக்களே, ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கு, ஒரு புளி அளவுக்கு எடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். மக்களே, எலுமிச்சம்பழத்தை ஆஃபாக கட் பண்ணி விட்டாச்சு. இப்பயே பல்லு கூசுது மாப்பிள்ள, எப்படி மாப்பிள்ள சாப்பிட்றது? பாருங்க மக்களே. மறக்காம சர்ப்ரைஸ்